ஹாய் மக்களே, நான் உங்கள் சுஜா. இன்றைக்கி புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல அடுப்பில் வானிலை வச்சுக்கிங்க. வானிலையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கருடம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கிங்க. கருடம் குழம்புக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் உரித்து வச்ச பூண்டை போட்டு வதக்கிக்குங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன காய்கறி வச்சுருக்கோமோ அதை போட்டு வதக்குங்க. எண்ணெயில் போட்டு காய்கறி வதக்கும் போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், கொத்தரங்காய், முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அதை எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. இந்த புளித்தண்ணியில் நான் தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு, தக்காளியும் கரைச்சி நான் இதில் ஆட் பண்ணுறேன். தக்காளி புளிக்குழம்பு சேர்க்கும்போது புளி கொஞ்சம் கம்மி பண்ணி நல்லா வச்சிங்கன்னா புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காவையும் கொஞ்சம் வெல்லமும் ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்புக்கு வெல்லம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ புளிக்குழம்பு ரெடி.